வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கப் போறேன். உங்க தலைக்குள்ள எப்பவும் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கா? அதாவது வெளியில எவ்வளவு அமைதியா இருந்தாலும் மனசுக்குள்ள மட்டும் ஒரு யுத்தமே நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி, பயம், கவலை, கோபம்னு மாறி மாறி வந்து தாக்குற அந்த உணர்வு, இது எனக்கு மட்டும்தான் இருக்கா? இல்ல இது ஒரு பொதுவான பிரச்சனையா? இது மிகச்சிறந்த கேள்வி. சொல்லப்போனா, இது உனக்கு மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல. மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தரும் சந்திக்கிற மிகப்பெரிய சவால் இதுதான். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம் மாதிரி தான் தெரியுது. ஆனா, பிரச்சனை என்னன்னா, அந்த போர் வெளியில நடக்குதுன்னு நெனச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா, உண்மையான யுத்தம் நடக்கிறது நம்ம மனசுக்குள்ள தான். சரியா சொன்னீங்க. மனசு ஓயவே மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்க முடியல. கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அப்போதான் இன்னும் அதிகமா கோபம் வருது. எண்ணங்களை அடக்க முயற்சி பண்ணா அது இன்னும் சத்தமா கத்துது. இது ஏன் இப்படி நடக்குது? நாம ஏன் நம்ம மனசையே கட்டுப்படுத்த முடியல? இங்க தான் நாம அடிப்படையான ஒரு தவற்றைச் செய்யுறோம். நீங்க கட்டுப்படுத்த முயற்சி பண்றீங்க இல்லையா? அதுதான் பிரச்சனையே. மனத்தோட சண்டை போட்டா அது சோர்வ தான் குடுக்கும். நீங்க எதை எதிர்க்கிறீங்களோ, அது இன்னும் வலிமையாகும். இது ஒரு உளவியல் உண்மை. அப்போ சண்டை போடாம எப்படி ஜெயிக்கிறது? இப்போ எனக்கு எதிர்மறையான எண்ணங்கள் வருதுன்னு வைங்க. அத நான் கண்டுக்காம விட்டா அது என்ன ஆக்கிரமிக்காதா? இத புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். வீட்ல ஒரு மின்விசிறி, ஃபேன் வேகமா, அதாவது 50 ஸ்பீட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க ஸ்விட்ச்சை ஆஃப் OFF பண்றீங்க. அந்த மின்விசிறி அந்த நொடியே நின்னுடுமா? வாய்ப்பே இல்ல. அது வேகமா சுத்திக்கிட்டு இருந்ததால அந்த வேகத்தோட உத்வேகம், மொமெண்டம் காரணமா கொஞ்ச நேரம் சுத்திக்கிட்டு தான் இருக்கும். மெதுவா தான் நிக்கும். மிகச்சரியான பதில். உங்க மனசும் அந்த மின்விசிறி மாதிரி தான். பல வருஷமா பல ஜென்மமா சேர்த்து வச்ச பழக்கவழக்கங்கள், ஆசைகள், பயம் எல்லாம் சேர்ந்து அதுக்கு ஒரு வேகத்தை குடுத்திருக்கு. நீங்க திடீர்னு நான் அமைதியா இருக்கப் போறேன்னு முடிவு பண்ண உடனே, அந்த எண்ண ஓட்டம் நிக்காது. அது பழைய வேகத்துல சுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஓ! அப்ப நான் கோபத்தை அடக்க முயற்சி பண்றது, ஓடுற ஃபேன கைய வச்சு நிறுத்த முயற்சி பண்ற மாதிரியா? துல்லியமா சொன்னீங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் நான் கோபப்பட மாட்டேன்னு எதிர்த்து நிக்கும்போதும், அந்த எதிர்ப்பே அந்த விசிறிக்கு மறுபடியும் ஸ்விட்ச் போடுற மாதிரி ஆகிடுது. நீங்க புதுசா ஆற்றலை அதுக்கு குடுக்குறீங்க. இது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நடைமுறைக்கு இது எப்படி சாத்தியம்? அப்போ எண்ணங்கள் வந்தா நான் என்னதான் செய்யணும்? சும்மா வேடிக்கை பார்க்கணுமா? ஆமா. "சும்மா இரு" அப்படிங்கிறது தான் தாரக மந்திரம். ஆனா சும்மா இருக்கிறதுங்கிறது அவ்வளவு லேசான காரியம் இல்ல. எண்ணங்கள் வரும், போகும். நீங்க எதையும் புடிச்சுக்காம, எதிர்க்காம, ஒரு சாட்சியா அத பாக்கணும். மின்விசிறி ஸ்விட்சை ஆஃப் பண்ணிட்டு, அது தானா நிக்கிற வரைக்கும் காத்திருக்கிற மாதிரி. இங்க தான் எனக்கு ஒரு பெரிய குழப்பம் வருது. சும்மா இருன்னு சொல்லிட்டீங்க. நான் மனசளவுல சும்மா இருந்துட்டா, என்னோட நிஜ வாழ்க்கை என்ன ஆகுறது? நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும். நான் சும்மா இருக்கேன்னு உட்கார்ந்தா சோறு எப்படி கிடைக்கும்? சிரித்துக்கொண்டே, இதுதான் பலரும் தடுமாறுகிற இடம். சும்மா இருத்தல் என்பது சோம்பேறித்தனம் கிடையாது. இது ஒரு நுட்பமான கலை. உள்ளே ஒண்ணுமே செய்யாதே, ஆனா வெளியே உன் கடமைய முழு ஈடுபாட்டோட செய். இதுதான் சூட்சுமம். கொஞ்சம் குழப்பமா இருக்கு. உள்ளே ஒன்றுமே செய்யாம வெளியே எப்படி முழு ஈடுபாட்டோட வேலை செய்ய முடியும்? நம்ம மனசு ஈடுபட்டா தானே வேலையில வேகம் இருக்கும். இல்ல, அது ஒரு தவறான புரிதல். மனசுல குழப்பம் இல்லாம இருந்தாதான் வெளியில செயல் மிகச் சிறப்பா இருக்கும். இதத்தான் கீதையில கர்மயோகம்னு சொல்றாங்க. உள்ளே ஒரு ஆழமான அமைதி இருக்கணும். வெளியில செயல்ல ஒரு வேகம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர், சர்ஜன் ஆபரேஷன் பண்றாருன்னு வைங்க. அவர் மனசு பதற்றத்தோட, பயத்தோட இருந்தா ஆபரேஷன் நல்லா நடக்குமா? இல்ல, மனசுல சலனமே இல்லாம, கைகள் மட்டும் துல்லியமா வேலை செஞ்சா நல்லா இருக்குமா? கண்டிப்பா மனசு அமைதியா இருந்தாதான் கை நடுக்கம் இல்லாம வேலை செய்யும்.
இப்போ புரியுது. அப்போ நான் செய்றேன் அப்படிங்கிற அந்த அகந்தைதான் பதற்றத்தை உண்டாக்குதா? சரியா பிடிச்சிட்டீங்க. நானுங்கிற நினைப்பு வரும்போது தான், ஐயோ இது தப்பா போயிடுமோ, நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற பயம் வருது. நீங்க உங்கள ஒரு திரையா, ஸ்கிரீன் நெனச்சுக்கோங்க. உங்க எண்ணங்கள் எல்லாமே அந்த திரையில ஓடுற சினிமா காட்சிகள் மாரி. திரை மற்றும் சினிமா, இது நல்ல உவமையா இருக்கே. கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன். ஒரு சினிமா தியேட்டர்ல திரை இருக்கு. அதுல சில நேரம் நெருப்பு எரியிற மாதிரி காட்சி வரும். சில நேரம் கடல் அலைகள் வரும். திரையில நெருப்பு தெரிஞ்சா திரை எரிஞ்சிடுமா? இல்ல தண்ணி தெரிஞ்சா திரை நனைஞ்சிடுமா? இல்ல, திரை அப்படியே வெள்ளையா சுத்தமா தான் இருக்கும். காட்சி முடிஞ்சதும் மறைஞ்சிடும். நீங்களும் அந்த திரை மாதிரி தான். உங்க மனசுல ஓடுற பயம், கோபம், சந்தோஷம் எல்லாமே அந்த சினிமா காட்சிகள். நீங்க அதிலிருந்து வேறானவர். நீங்க அந்த காட்சிகளை பார்க்கிற சாட்சி, விட்னஸ். ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம் அந்த காட்சிகளோட ஒன்றிப் போயி, நானே நெருப்பு, நானே சோகம்னு நெனச்சுக்கிறோம். கேட்கிறப்போ ரொம்ப விடுதலையா உணர்றேன். ஆனா நிஜ வாழ்க்கையில எதிர்காலத்த பத்தின பயம் வரும்போது இந்த தத்துவம் எல்லாம் மறந்து போயிடுதே. நாளைக்கு என்ன நடக்கும் ங்கிற கேள்வி மனசு அரிக்குதே. எதிர்காலம்ங்கிறது என்ன? அது வெறும் கற்பனை தானே! கடந்த காலம்ங்கிறது வெறும் நினைவு. நிஜத்துல வாழ்றது இந்த இப்போங்கிற நொடி மட்டும்தான். ஆனா நாம இல்லாத எதிர்காலத்த நெனச்சு, இருக்கிற நிகழ்காலத்த தொலைச்சிடுறோம். அதுக்காக எதிர்கால திட்டமே போடக்கூடாதா? திட்டம் போடலாம், தப்பில்ல. ஆனா முடிவ நெனச்சு கவலைப்படக்கூடாது. ஒரு ஆத்துல படகு ஓட்டுறீங்கன்னு வைங்க. நீங்க செய்ய வேண்டியது துடுப்பு போடுறது மட்டும்தான். ஆத்துல தண்ணி எந்த பக்கம் பாயுது, காத்து எப்படி அடிக்குதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா, துடுப்பு போட மறந்துடுவீங்க. நதியின் ஓட்டத்தோட சண்டை போடாதீங்க. ஓட்டத்த அனுசரிச்சு துடுப்பு போடுங்க. அருமை. துடுப்பு போடு. நதியோட சண்டை போடாதே. அதாவது என்னோட வேலைய நான் சரியா செய்யணும். ஆனா அதுல வர்ற தடைகளை எதிர்த்து மனசை கெடுத்துக்க கூடாது. அப்படித்தானே? மிகச்சரியா சொன்னீங்க. மனத்தோட சண்டை இல்லாத நிலைதான் உண்மையான யோகம். எப்போ நீங்க நடக்கிறது நடக்கட்டும், நான் என் வேலைய மட்டும் சரியா செய்றேன்னு ஒரு நிலைக்கு வர்றீங்களோ, அப்போ மனசுல ஒரு பெரிய பாரம் இறங்கிடும். இப்போ எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. இவ்வளவு நாளா நான் எண்ணங்களை விரட்ட முயற்சி பண்ணேன். இனிமே அது வரும், போகும். நான் சும்மா ஒரு சாட்சியா இருந்துட்டு என் வேலைய மட்டும் பார்க்கப் போறேன். அதுதான் புரிதலின் வெற்றி. உள்ளே அமைதி, வெளியே செயல். இந்த மந்திரத்த மட்டும் மறக்காதீங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு கொண்டாட்டமா மாறிடும். ரொம்ப நன்றி. இன்னைக்கு நீங்க சொன்ன இந்த ஃபேன் உதாரணமும் திரை உதாரணமும் மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. நம்ம நேயர்களுக்கும் இது பெரிய உதவியா இருக்கும்னு நம்புறேன். மகிழ்ச்சி. மனசுங்கிறது ஒரு நல்ல வேலைக்காரன், ஆனா மோசமான எஜமானன். அதை எஜமானனாக்காம ஒரு கருவியா பயன்படுத்தினா வெற்றி நிச்சயம். நேயர்களே, இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட விஷயம் ரொம்ப எளிமையானது, ஆனா ஆழமானது. உங்க மனசுல ஓடுற எண்ணங்களோட சண்டை போடாதீங்க. அத கடந்து போங்க. உள்ளே அமைதியா இருங்க. ஆனா வெளியில சுறுசுறுப்பா இயங்குங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து உங்க மனசுல ஓடுற அந்த ஃபேன் சத்தத்தை சும்மா வேடிக்கை பாருங்க. அது தானா குறையறத உணர்வீங்க. அடுத்த எபிசோட்ல இன்னும் ஒரு ஆழமான தலைப்போட உங்களை சந்திக்கிறோம். நன்றி. நன்றி, வணக்கம்.